கர்மா இஸ் த பூமராங்கன்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஏத்த மாதிரியே நம்ம தளபதிக்கு இப்போ ஒரு சில விஷயங்கள் எல்லாம் நடந்துகிட்டு வருது. நடிகர் விஜய் அவர்கள் என்னதான் இப்போ பயங்கரமா கமிட் ஆகி நடிச்சுக்கிட்டு இருந்தாலும், அரசியல் சம்பந்தமா நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டு இருந்தாலும் பாத்தீங்கன்னா, இப்போ அவருடைய மகனே அவருக்கு முதுகுல குத்துன மாதிரி ஒரு விஷயத்த செஞ்சிருக்காரு. அதாவது விஜய் அவர்களுடைய மகனான ஜேசன் சஞ்சய் பாத்தீங்கன்னா இப்போ ஒரு இயக்குனரா களமிறங்கி இருக்காரு. லைகா ப்ரொடக்ஷன் தான் அவரை வச்சு ஒரு படத்தையே தயாரிக்க போறாங்க. இளம் நாயகர்கள் தான் அந்த படத்துல நடிக்க போறாங்க. இந்த படத்தோட பூஜை விழாவுக்கு பாத்தீங்கன்னா தளபதி அவர்கள் வரல. லைகா ப்ரொடக்ஷன் கிட்ட ஜேசன் சஞ்சய் அந்த சைன் போட்ட அப்போ கூட தளபதி அவர்கள் வரல. விஜய் அவர்களுடைய பேச்சை கேட்காம தான் ஜேசன் சஞ்சய் அவர்கள் இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. இதே மாதிரியே நடிகர் விஜயும் அவங்க அப்பாவான எஸ்எஸ்சியோட பேச்சை கேட்காம பல விஷயங்கள் செஞ்சிருக்காரு. கர்மா இஸ் எ பூமராங் என்ற மாதிரி இவருடைய அப்பாவை அவர் மதிக்காதனால விஜயோடைய மகன் இவரை மதிக்காம இருக்கிறதா திரையுலகத்துல தகவல் வேகமா பரவிக்கிட்டே இருக்கு. ஜேசன் சஞ்சய் தளபதி பேச்சுக்கு மதிப்பு கொடுக்காததை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ற எல்லாரும் மறக்காம நம்ம குள்ளவெட்டு ரிவ்யூ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. மீண்டும் தமிழால் இணைவோம். வணக்கம்.